வணக்கம், நான் மோகன் எத்ராஜ் ஹோட்டல் மார்ட்ல இருந்து உங்களோட கேஃப் இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கு வர கஸ்டமருக்கு ஒரு சுவையான ஃபில்டர் காஃபியோ இல்லை தரமான டீயோ நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அதுக்காக மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்க ப்ராடக்ட் தாங்க இந்த அமிபேவ் ஃப்ரெஷ் ஃபில்டர் காஃபி அண்ட் டீ ப்ரீவர் மிஷின். இந்த ப்ராடக்ட்டை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாமாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரைட் சைடில் இருக்க டீ ஃபில்டர் தாங்க. ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் கொடுத்துருக்காங்க, உள்ள ஃபில்டர் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியுது. இதில் 250 கிராம்ஸ் நீங்கள் டீ தூள் போட்டுக்கலாங்க. மேலே மூடுறதுக்கு ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து காஃபி ஃபில்டருங்க. அதே மாதிரி உள்ள ஃபில்டருக்கு யூ கேன் see that பிளேட். இதுலேயும் நீங்கள் 250 கிராம்ஸ் காஃபி தூள் போட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் காஃபி. இதில் டீ இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டீ வந்து கீழே அந்த ஊறிக்கிட்டே இருக்கணுங்க தண்ணியில். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். காஃபி ஊறக்கூடாதுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது ஷார்ட்டாகவும் அது லாங்காகவும் இருக்குங்க. அஃப்கோர்ஸ் இதுக்கும் ஒரு ஃபில்டர் இருக்குது. நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டபுள் பாயிலிங் டெக்னாலஜி இருக்குது. இதுதான் தண்ணி ஊற்றுற இடங்க. ஒரு 5 லிட்டர்ஸ் நீங்கள் ஊற்ற முடியும் அதில். மில்க் பாய்லரு அதில் வந்து மினிமம் அண்ட் மேக்ஸிமம் லெவல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்பயுமே வந்து மினிமம் லெவல் கீழே போகாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியங்க. இல்லைனா அது வந்து காயிலையே டேமேஜ் பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மில்க் பாய்லருங்க. இது என்ன ஃபில்டர் மாதிரி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலில் வர ஆடையெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே அதை எடுத்து வெளியே போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுதான் இந்த மில்க் பாய்லர். அஃப்கோர்ஸ் அதுக்கு மேலே ஒரு லிட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பார்க்குறீங்க, நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பாயில் பண்ணும்போது ஒரு 110 டிகிரி டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாயில் ஆனதுக்கப்புறமா அந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு 90 டிகிரிஸ் வச்சா போதுங்க. அது அப்படியே அந்த ஹீட் அதில் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கோங்க. இந்த சென்டர் எலிமெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேப் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா மில்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், லெஃப்ட் சைடில் இருக்கிறது மில்க்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாட் வாட்டர். ஸோ அதே மாதிரி இந்த சைடில் இருக்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா டீ அதுலேருந்து டிகாஷன் எடுத்துக்கலாம். இதில் காஃபி டிகாஷன் வந்து இதுலேருந்து எடுத்துக்கலாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த டேப்பு. இந்த டேப்பில் இருந்தே நீங்கள் சுடு தண்ணியை பிடிச்சி இந்த டீ டிகாஷனுக்கும் இந்த காஃபி டிகாஷனுக்கும் உள்ளே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 1.5 லிட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஊற்றலாம். 2 லிட்டர்ஸ் வரைக்கும் இருக்குது. பட் ஒரு நல்ல திக்னஸோடு உங்களுக்கு டிகாஷன் வேணும்னா நீங்கள் 1.5 லிட்டர்ஸ் வாட்டர் வந்து ஊற்றி யூஸ் பண்ணலாங்க. அதுதான் வந்து இதோட இது. அதே மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் ஆகுங்க, 15 to 20 மினிட்ஸ் ஈச். இப்போ நீங்கள் டிகாஷன் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸு. அதே மாதிரி மில்க் பாயில் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸு. அடுத்தது நம்ம இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை சும்மா அப்படி ரொட்டேட் பண்ணிங்கனாலே வந்து அந்த மில்க் பாயிலரோட இது வந்து வெளியே வந்துடுங்க. ஸோ நம்ம அதை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த காயில் சொன்னோம் இல்லைங்களா, பேர்ன் ஆகிறதுக்கு வர வாய்ப்பு இருக்குதுன்னு. ஸோ நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இதுதான் அந்த உள்ள ஹீட்டிங் காயில். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது க்ளீனிங் எப்படி பண்ணுறதுன்னா, இதை சும்மா அப்படி திருப்பினீங்கன்னாவே வந்துடும். அதுதான் வார்மருங்க. அதுதான் அந்த டீ ஆனையும் காஃபி ஆனையும் வந்து